ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பாருங்கள், ஹீட் ஆகிட்டு தண்ணி கொதிக்கிற மாதிரி ஆரம்பிக்குது. ஸோ 2 சாகு பை தைக்கக்கூடிய ஊசி மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். இதில் வேறு எதுவுமே யூஸ் பண்ணல. டைரெக்டாக பவர் சப்ளை கொடுக்குறோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் 444 பரணி டெக். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துக்கு பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்டேட்டில் உடனுக்குடன் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்ன ப்ராஜெக்ட்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்து கொண்டு இருப்பது ஊசி. அதாவது என்ன ஊசினா, நம்ம கோணி பை, சாக்கு பைன்னு சொல்லுவோம்ல, நெல் மூட்டை தைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய இந்த கோணி ஊசி தான் இந்த வீடியோவில் ஒரு மெயின் கான்செப்டே. இந்த ஊசி வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். இது ஒரு ஊசியுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 4 ரூபாய் மட்டும்தான். இன்னொரு ஊசியுடைய ப்ரைஸ் வந்து 4 ரூபாய். டோட்டல் 8 ரூபாய் தான் இன்றைக்கி ப்ராஜெக்டுடைய டோட்டல் பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் நம்ம ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறோம். வெறும் 8 ரூபாயில் வீட்டில் எப்படி வாட்டர் ஹீட்டர் நம்ம ஹோனாக பண்ணுறது. ஸோ இதை பற்றி தான் உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக சொல்லி தரப்போம். மோஸ்ட்லி நம்ம கடையில் வந்து வாட்டர் ஹீட்டர் வாங்கல மினிமம் 150 ருபீஸ் கம்மியாக வாட்டர் ஹீட்டர் வந்து இருக்காது. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். ஸோ இதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டில் எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்லி தரப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த வாட்டர் ஹீட்டர் வந்து ஒரு 2 மினிட்ஸ் ப்ராஜெக்ட் தான், ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா, கோணி பை தைக்கக்கூடிய ஊசி 2 வாங்கிக்கிங்க. ஓகேவா? ஒரு ஊசி வந்து மேக்ஸிமம் நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா 4 ரூபாய், இன்னொரு ஊசி 4 ரூபாய், மொத்தம் 2 ஊசி 8 ரூபாய். அதுக்கு தான் நமக்கு என்ன ப்ராடக்ட் தேவைப்படுதுன்னா, ஒயர் 2.5 ஸ்கொயர் ஒயர் எடுத்துங்க. ஸோ ஏன்னா நம்ம ஹீட் பண்ண போகிறதுனால நமக்கு கேபிள் வந்து ரொம்ப மெலிஸ் ஏற்பட்டிங்கன்னா மெல்ட் ஆகிட்டு ஃபயர் ஆகுது சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் பெரிய கேபிள் வாங்கிக்கிங்க. ஓகேங்களா? அதுக்கு தான் நம்மகிட்ட ஃபேஸ் நியூட்ரல் 2 ஒயர் இருக்கும். ஸோ 2 ஒயர்லேயுமே ஒவ்வொரு ஒயர்லேயுமே ஒவ்வொரு ஊசி கனெக்ட் பண்ணிங்க. ஸோ நீங்கள் கனெக்ட் பண்ணிவிட்டு நல்லா ஃபுல் டைட் பண்ணிங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக முறிக்கிங்க. லூஸ் கனெக்ஷன் இருக்கக்கூடாது. ஓகேவா? நல்லா இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு நல்லா முறிக்கிங்க. ஒரு ஒயரில் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கு தான் இன்னொரு ஒயர்லேயுமே நம்ம ஃபேஸாக இருந்தாலும் நியூட்ரல் இருந்தாலும் மாற்றி கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதெல்லாம் நமக்கு இப்படி தான் கனெக்ட் பண்ணுற ரூல்ஸ்லாம் எதுவுமே இல்லை. ஸோ உங்களுக்கு நீங்கள் எந்த ஒயர் இருக்கோ அந்த ஒயர் மாற்றி கனெக்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு மெலிஸ் ஒயர் போடாதீங்க, கொஞ்சம் தடிமனாக இருக்க ஒயர் போட்டுங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் பாருங்கள். ஸோ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்க மாதிரி நமக்கு ஒரு ஊசியில் ஒரு ஒயர், இன்னொரு ஊசியில் இன்னொரு ஒயர் கனெக்ட் பண்ணிடணும். ஸோ ஓகேங்களா? நமக்கு எர்த்து வந்து தேவையில்லை, மேக்ஸிமம் தண்ணி வச்சுருங்க. ஸோ இதை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு பக்கெட்டில் வாட்டர் எடுத்துக்குவோம். ஸோ வாட்டர் நமக்கு தேவைப்படுது. ஸோ அதுக்கு தான் நமக்கு இந்த மாதிரி ஒரு பட்டை, ரீப்பர் பட்டை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பட்டை சொல்லுங்கள். ஸோ அந்த பட்டை நான் எடுத்துங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா, இந்த தண்ணியில் இந்த ஊசியை போட போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒயருக்கு எண்டில் கரெக்டாக இதில் டச் ஆகிற அளவுக்கு எண்டில் உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதோ அங்கே வச்சு ஒரு டேப் அடிச்சிங்க. 2 ஒயர் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி. ஸோ ஓகேங்களா? 2 செப்பரேட்டாக தான் இருக்கணும். இந்த மாதிரி டேப் அடிச்சுட்டு சென்டராக ஒரு கட்டை வச்சுருங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஒரு ஊசி தண்ணி இருக்குது, அங்கே ஒரு ஊசி தண்ணி இருக்குது. ஓகேவா? ஸோ நம்ம இப்போ வந்து வீடியோவை ஒரே சிங்கிள் ஷாட்டில் எடுக்க போகிறோம். ஸோ ஏன்னா நிறைய பேர் ஃபேக்குன்னு சொல்லுவீங்களே, இங்கே பாருங்கள், பச்சை தண்ணி கை உள்ளார வர்றேன். ஓகேவா? இப்போ நீங்கள் வீடியோவில் பாருங்கள், நான் அப்படியே ஃப்ளக் பாயிண்ட் கனெக்ட் பண்ணுறேன். ஓகேவா? கனெக்ட் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ நீங்கள் வீடியோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் இருக்குல்ல, இங்கே பாருங்கள் ரெட் கலரில் இருக்குல்ல, முட்டை மாதிரி வருதுங்களா, பபுள்ஸ் வருதுங்களா? இங்கே பாருங்கள், பபுள்ஸ் வருதுங்களா? நான் போட்டு வேறு எதுவுமே சேஞ்ச் பண்ணல, சிங்கிள் ஷாட்டை தான் தண்ணி எடுத்துகிட்ருக்கேன். பபுள்ஸ் வருதுங்களா? நல்லா பாருங்கள், வீடியோ பாருங்கள். பபுள்ஸ் வருதுங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து சின்ன பசங்க யாரும் மேக்ஸிமம் ட்ரை பண்ணாதீங்க. கூட யாராவது தெரிஞ்சவங்க வச்சு ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? ஷாக் அடிக்கிற சான்சஸ் இருக்குது. ஸோ ஏன்னா இது வந்து டேரெக்டாக 230 வோல்டேஜ் வந்து டேரெக்டாக இதில் அப்ளை பண்ணுறோம். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது இதுக்குள்ளே கை வைக்கிறது, ஸோ இந்த மாதிரி விளையாடுறது, இந்த மாதிரி இடத்துலாம் இங்கே வச்சுக்காதீங்க. ஸோ ஏன்னா இது வந்து கரண்ட்டு பாஸ் ஆகக்கூடிய இடத்துல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இது வந்து எமர்ஜென்சி பர்பஸ்க்காக மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ஸோ இது வந்து லைஃப் லாங் நீங்கள் யூஸ் பண்ணணும்னு நினைக்காதீங்க. அது மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வாட்டர் குடிக்கக்கூடிய இந்த வாட்டரை மேக்ஸிமம் கால் கழுவுறதுக்கு, ஸோ எமர்ஜென்சிக்கு அதாவது ஒரு திடீர்னு தண்ணி தேவைப்படுது, ஹாட் வாட்ரு அப்படின்ற பர்பஸ்க்காக மட்டும் இது யூஸ் பண்ணுங்கள். ஸோ மோஸ்ட்லி இது போட்டு நம்ம ஒரு 30 செகண்டில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா தண்ணி வந்து கொதிக்கிற மாதிரி ஹீட் ஆகிடுச்சு. ஓகேவா? ஸோ இது நீங்கள் யூஸ் பண்ணணும்னா ஆஃப் பண்ணிவிட்டு தான் யூஸ் பண்ணணும். ஓகேவா? ஆஃப் பண்ணிவிட்டு ஃப்ளக் எடுத்துருங்க. நீங்கள் ஃப்ளக் வச்சுருந்தா விட சில டைமில் ஷாக் அடிக்க சான்ஸ் இருக்குது. ஆஃப் பண்ணிட்டு யூஸ் பண்ணுங்கள். ஆஃப் பண்ணிட்டீங்களா? ஸோ இதுதான்
இங்கே பாருங்கள், எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருப்பாக இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ ஓகேவா, நல்லா ஹீட்டாக இருக்கும். தயவுசெய்து இதெல்லாம் டேரெக்டாக சின்ன பசங்கக்கிட்ட யார்கிட்டையும் கொடுக்காதீங்க. தண்ணி வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். மேக்ஸிமமே பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்குள்ளார நல்லா ஹீட் ஆகிடுச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்காது டிஸ்லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய். இந்த வாட்டர் ஹீட்டர் வந்து நம்ம பெர்மனெண்ட்டாக யூஸ் பண்ணுறதுல எமர்ஜென்சி கேஸில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான், இந்த வாட்டரை வந்து நம்ம குடிக்கக்கூடாது. மோஸ்ட்லி நம்ம கை கழுவுறதுக்கு அந்த மாதிரி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு ப்ராஜெக்டாக தான் நான் பண்ணிக்கிறேன் தவிர இது வந்து ப்ரொஃபஷனலாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லலை. ஸோ இப்படியும் பண்ணலாம், எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு தான் சொல்ல வரேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு இப்போ நம்ம வாட்டர் ஹீட்ரு, அடுத்து இண்டக்ஷன் ஸ்டவ்வு, ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கோங்க. என்னன்னா அவன் வாட்டர் ஹீட்ரு எப்படி செய்கிறது எவனே சொல்லி தரான், எவனே அவாய்ட் பண்ண சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நமக்கு எமர்ஜென்சி பர்பஸ்க்காக தான் இந்த மாதிரி டெக்னாலஜிலாம் யூஸ் ஆகுது தவிர லைஃப் லாங் நம்ம தயவுசெய்து யூஸ் பண்ணாதீங்க. ஸோ எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ்வில் நம்ம சமைக்கிறதுக்கு தேவையான டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 to 20 மினிட்ஸ்க்குள்ளார குயிக்காக ஒரு அரிசியை வேக வைக்கிறது, ஒரு எக்குனா குயிக்காக பாயில் பண்ண வைக்கிறது. ஸோ இதுவே நம்ம கேஸ் ஸ்டவ்வில் செய்யும் போது கொஞ்சம் டைம் டிலே ஆகும். ஸோ கொஞ்சமாக வேக வச்சு சாப்பிடும் போது தான் நமக்கு உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும். அதனுடைய டேஸ்ட் வந்து, ஸோ எக்ஸாம்பிள் சொன்னால் ஒரு ஃபுட்டுடைய டேஸ்ட் வந்து அப்படியே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஹெல்த்துக்கு தரக்கூடிய நல்லா வேக வச்சு தரக்கூடிய ஸ்லோவாக கொஞ்சம் டைம் டிலே ஆனாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கேஸ் ஸ்டவ்லேயே சமைச்சு சாப்பிடுங்க. ஸோ உங்களால் முடியல, இன்றைக்கி டைம் ஆகிடுச்சு அப்படின்ற போது உங்களுக்கு இண்டக்ஷன் ஸ்டவ்வோ இல்லை வாட்டர் ஹீட்டரோ யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க கேஸ் ஸ்டவ்வில் சமைக்கிறதுக்கும் இண்டக்ஷன் ஸ்டவ்வில் சமைக்கிறதுக்கும், அதெல்லாம் நார்மல் தண்ணி காய வச்சு குளிக்கிறதுக்கும் நீங்கள் வாட்டர் ஹீட்டர் போட்டு குளிக்கிறதுக்கும் நிறையவே ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ இருந்தாலும் நம்மளுக்கு பெரிய டெக்னாலஜினால நம்மளால் அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய ஹெல்த்தை நம்ம தான் பார்த்துக்கணும். அதனால் நான் சொல்ல விரும்பல, நீங்களே பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ, பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.